Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்குற டாபிக் எதுனா ஒரு உஷா கம்பெனியோட ப்ராடக்ட். உஷா கம்பெனியோட ப்ராடக்ட்ல அப்ளையன்சஸ் டிவிஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் மீன்ஸ் சீலிங் ஃபேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. கடந்த தினமாக நம்ம ஃபேன் தான் பார்த்தோம். அது ஒரு ஹை ஸ்பீடு ஃபேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அல்ட்ரா ஹை ஸ்பீடுன்னு அப்படின்னா உங்களுக்கு அதை விட அந்த ஸ்பீடை விட இது வந்து ஹை ஸ்பீடா இருக்கும். இதனுடைய ஸ்பீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 380 RPM வரும். அதாவது பாத்தீங்கன்னா அது வந்து 350 RPM, இது வந்து 380 RPM. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பீடு பாத்துக்கங்க. இதனுடைய ஸ்பீடு பாத்தீங்கன்னா 30 RPM வந்து டிஃபரெண்ட் வருது. இது பாத்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணும்போது ரெகுலேட்டர் இல்லாம யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பான முறையில் ரெகுலேட்டர் வேணும். ஏன்னா 380 RPM நீங்க வந்து அந்த ஸ்பீட்ல வந்து ஃபேன் வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆகும்போது உங்களுக்கு வந்து சம்மர் சீசனுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப வந்து விண்டர் சீசன்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கூலிங் ஆயிரும். சோ அதனால நீங்க வந்து ஒரு உங்களுக்கு அதை அந்த ஒரு கண்ட்ரோல் போட்டிருந்தும் போது அந்த கண்ட்ரோல் வழியாக நீங்க வந்து அந்த ரெகுலேட்டர் வழியாக போகும்போது அதனுடைய ஸ்பீடை வந்து நீங்க வந்து கொஞ்சம் லெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். சோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, முந்தினத்து நம்ம போட்டது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 350 RPM, இன்றைக்கு நம்ம போட்டுக்கிறது பாத்தீங்கன்னா அல்ட்ரா டீலக்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 380 RPM வருது. இது வந்து இதனுடைய மோட்டார் பாத்தீங்கன்னா 100% பியூர் காப்பர். அப்புறம் அதனுடைய பிளேடு பாத்தீங்கன்னா அதனுடைய லைட் வெயிட் இருக்கனால ஸ்பீடு இன்னும் நல்லா இருக்கும். கம்பெனில இருந்து பக்காவா GST பில்லு தர்றாங்க, சீரியல் நம்பர் போட்டு பில்லு தரதுனால உங்களுக்கு வந்து 1 இயருக்கு ஆன்சைட் வாரண்டி தராங்க. ஆன்சைட் வாரண்டி தான் இப்போ நீங்க பை பண்ணிட்டு போறீங்க. ஏதாவது டிஃபிகல்டிஸ், ஏதாவது ப்ராப்ளம் உங்களுக்கு விதின் இயர்க்குள்ள அந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னா நீங்க வந்து இதுல இருக்கக்கூடிய டோல் ஃப்ரீ நம்பருக்கு லாகின் பண்ணும்போது கால் பண்ணி நீங்க கம்ப்ளைண்ட் லாகின் பண்ணும்போது 2 ஒர்க்கிங் டேஸ்ல வந்து உங்க ஸ்பாட்ல நீங்க கொடுக்கக்கூடிய அட்ரஸ்ல வந்து அந்த ஃபேனை வந்து ரிப்பேர் பண்ணி அவங்க கம்பெனிக்கு வந்து கம்ப்ளைண்ட்டை ரெக்டிஃபை பண்ணிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து கம்பெனிக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த கம்பெனி தான் பண்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி வேற கம்பெனி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீரியல் நம்பர் போட்டு பக்காவா GST பில்லு தந்துடுறாங்க. நீங்க இந்த மெட்டீரியல் எங்க இருந்தாலும் நம்ம ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ்ல பை பண்ணிக்கலாம். உங்களுடைய போன் நம்பர் வேணும், ஜிபே வேணும், உங்க அட்ரஸ் வேணும். நீங்க பை பண்ணும்போது சேம் டே உங்களுக்கு இங்க இருந்து நம்ம கொரியர் பண்ணும்போது அடுத்த நாள் நீங்க உங்க வீட்டுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். இன்னொரு திங் பாத்தீங்கன்னா, நான் தரக்கூடிய இந்த பிரைஸ் வந்து யாராலையும் தர முடியாது. அந்த அளவுக்கு வந்து அன்இமேஜினபிள் பிரைஸா இருக்கும். நான் வந்து ஒவ்வொரு போன்ல உங்களுக்கு நான் கன்ஃபர்மேஷன் தர முடியாது. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா போன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே இருக்குது. நீங்க எந்த பொருள் வாங்கணும்னு நினைச்சாலும் நீங்க வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க வாங்க. நம்ம யூடியூப் கஸ்டமர்னா அதுக்கு ஸ்பெஷலா வந்து நிறைய டிஸ்கவுண்ட்லாம் தர்றோம். ஸோ நீங்க வந்து மெட்டீரியலை நீங்க இருந்த இடத்துல இருந்து பை பண்ணும்போது உங்களுக்கு நான் கொரியர்ல அனுப்பி விட்டுருவேன். இல்ல வேற ஏதாவது டிரான்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. எது நமக்கு வயபிளா இருக்குதோ அதுல நம்ம அனுப்பி விட்டுருவோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செகண்ட் டே உங்களுக்கு மெட்டீரியல் வந்து இன்றைக்கு நீங்க வந்து ஜிபே பண்றீங்க, பேமெண்ட் பண்றீங்கன்னா மறுநாள் நீங்க ரிசீவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்களை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் செய்து நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது நான் தினந்தோறும் உங்களுக்காக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அது உங்களை ஈஸியா வந்து அடையும். நாளைக்கு சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி.